நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோவில் சற்று முன் வெளியான ஒரு முக்கியமான அப்டேட் பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழகத்தில் 4 மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. எந்தெந்த மாவட்டங்கள் அப்படின்றத இப்போ நம்ம பார்த்துடலாம். ஸோ தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வாரங்களாகவே மழை ரொம்பவே பெஞ்சிக்கிட்டு இருக்கு. அதுவும் ஒரு சில மாவட்டங்களில் ரொம்பவே கனமழை பெஞ்சிட்டு இருக்கு. இடியுடன் கூடிய மழை இந்த மாதிரி பெஞ்சிட்டு இருக்கு. தொடர்ந்து வானிலை ஆய்வு மையத்திலிருந்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டுட்டே வந்துட்டு இருக்கு. இந்நிலையில் 4 மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அது எந்தெந்த மாவட்டங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை ஆகிய 4 மாவட்டங்களுக்கும் இன்றும் நாளையும் ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இது தவிர்த்து சென்னை, விழுப்புரம், கடலூர், வேலூர், ராணிப்பேட்டை, மதுரை, புதுக்கோட்டை, நெல்லை, தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்யும் எனவும் கூறப்பட்டுள்ளது. குமரி கடல் பகுதி, கேரள கடலோரம், தென்கிழக்கு அரபிக்கடல், லட்சத்தீவு பகுதிகளுக்கு மீனவர்கள் யாரும் செல்ல வேண்டாம் என சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஸோ நம்ம குறிப்பிட்ட அந்த 4 மாவட்டத்தை சார்ந்த மக்கள் ரொம்பவே சேஃப்டியாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதை தவிர்த்து மீனவர்கள் யாரும் கடலுக்குள் செல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாருமே இந்த மழை காலத்தில் ரொம்பவே சேஃப்டியாக இருந்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் பயனுள்ள தகவல்கள் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திடுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.